முடி சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த வீடியோ முழுசா பாருங்க. டிப் ஒண்ணு, முடி நிறைய கொட்டுகிறதா? கவலைய விடுங்க. இத ஃபாலோ பண்ணுங்க. ஹேர் ஃபாலுக்கு பை பை சொல்லுங்க. ஒரு கப் கரிசலாங்கண்ணி இலை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி அரைச்சு வச்சுக்கணும். இரவில் வெந்தயத்தை ஊற வைத்து காலை அதையும் அரைச்சுக்கணும். இந்த ரெண்டும் சேர்த்து 2 ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெயுடன் கலந்து மைல்ட் வார்ம் பண்ணி ஸ்கேல்ப்ல மெதுவா மசாஜ் பண்ணுங்க. இது தலையில ரத்த ஓட்டத்தை தூண்டி முடிக்கு ஊட்டச்சத்து அளிக்கிறது. இதனால் முடிவேர்கள் வலிமையாக மாறி முடி உதிர்வை தடுக்கிறது. வாரம் 2 தடவை இதை பண்ணா முடி அடர்த்தியாகும். டிப் 2, முடி ரொம்ப நீளமா வளரணுமா? அப்போ இந்த டிப் ஃபாலோ பண்ணுங்க. 4 நெல்லிக்காயும் ஒரு கைப்பிடி முருங்கை இலையையும் எடுத்துக்கங்க. 2யும் நன்கு சுத்தம் பண்ணி அரைச்சு எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட முடிவேரில் மசாஜ் பண்ணி 30 நிமிடம் விட்டு அலசுங்க. வாரத்துல 2 முறை பண்ணினா முடி நீளமா நன்கு வளர ஆரம்பிக்கும். உங்க முடி ரொம்ப ரஃப் இருக்கா, நல்லா ஷைனிங் ஆகணுமா? இந்த 2 பொருள் போதும். உங்க முடி ஷைனிங்கா மாறும். 2 ஆலோவேரா ஜெல் ஸ்லைஸை எடுத்து அதோடு 3 செம்பருத்தி பூவையும் சேர்த்து நன்றாக அரைச்சு பேஸ்ட் பண்ணுங்க. இந்த பேஸ்டை முடி முழுவதும் தடவி 1 மணி நேரம் கழித்து தலைமுடியை அலசினால் உங்க முடி பளபளப்பாக மாறிடும். இயற்கையான முறையிலேயே நல்ல ஷைனிங் வீட்டிலேயே கிடைக்கும். டிப் 4, முடி கருப்பா இயற்கையான கலருடன் மென்மையா இருக்கணுமா? அதுக்கு இதோ ஒரு பாரம்பரிய ஹேர் டை பேக். கரிசலாங்கண்ணி இலை, நெல்லிக்காய் பொடி, மருதாணி இலை 3ஐயும் சேர்த்து நன்கு விழுத அரைக்கணும். இந்த இயற்கை கலருடன் கூடிய பேஸ்ட் தலைமுடியில் நன்கு பூசுங்கள். 1 மணி நேரம் கழித்து தலை அலசினால் முடி டீப் பிளாக் கலரில் மாறி பளபளப்பா தெரியும். டிப் 5, சில நேரங்களில் கடுமையான வெயிலால் தலை சூடாகி முடி வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது. இதை சரி பண்ண வெட்டி வேரை 1 மணி நேரம் தண்ணீரில் ஊற வைத்து அந்த நீரை மெதுவாக கொதிக்க விட்டு அதில் சிறிது எலுமிச்சை சாறு சேர்க்கவும். இந்த நீரை முடி அலச பயன்படுத்தினால் முடிவேர்கள் குளிர்ச்சி அடைந்து முடி விழுதலும் டேண்ட்ரஃப் குறையும். இந்த மாதிரியான பயனுள்ள டிப்ஸ்கள் பிடிச்சிருந்தா ஈட்ஸ் மை டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி புதிய வீடியோக்களுக்கு பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.